ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக Keurig பிராண்டோட எக்ஸ்பிரஸ் காஃபி மேக்கர் வாங்கினோம். ஸோ அதோட அன்பாக்சிங் அண்ட் யூசேஜ் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. திஸ் இஸ் அல்டிமேட்லி ஒன் ஆஃப் த பெஸ்ட் காஃபி மேக்கர். இந்த காஃபி மேக்கரில் காஃபி மேக் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. ஆல்சோ ரொம்ப காம்பேக்ட் சைஸுன்றனால ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் ரொம்ப லிமிட்டடாகவே இருக்கும். எனக்கு பர்சனலி ரொம்பவே இந்த காஃபி மேக்கர் பிடிச்சிருந்தது. 1/2 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு காஃபி பாட் ஃபில்டர் செப்பரேட்டாக வாங்கி உங்களோட ஃபேவரட்டான ஃபில்டர் காஃபி பவுடரை பாட்டில் ஆட் பண்ணிவிட்டு தென் காஃபி பவுடர் காஃபி மேக்கரில் அட்டாச் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி உங்களுக்கு தேவையான குவான்டிட்டியில் ஈஸியாகவே மேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு மில்க் அண்ட் சுகர் ஆட் பண்ணிட்டா சூப்பராக ஒரு காஃபி ரெடி. ஃபஸ்ட்டான ரிவ்யூ சொல்லணும்னா இந்த Keurig காஃபி மேக்கர் மிஷின் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பருங்க அண்ட் வெரி ஈஸி டு மேக் அ அமேசிங் ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி. Thank you so much for watching. See you soon on another video. Bye. Have a good day.